வீட்டிலே ரெடி பண்ண சிக்கன் 65 போன்லெஸ். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 முட்டை, 2 ஸ்பூன் சிக்கன் 65 பொடி, 2 ஸ்பூன் தயிர், அரை லெமன், 1 ஸ்பூன் ஆயில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதில் 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கும். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதை ஒரு 1/2 hour ஊற வச்சு எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தால் நல்லா மொறுமொறுன்னு சுவையான வீட்டிலே ரெடி பண்ண சிக்கன் 65 போன்லெஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.